ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். இன்றைக்கி என்ன விஷயம் எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம நண்பர் ஒருத்தருக்கு ஹார்வெஸ்டரில் உள்ள இன்ஜின் மட்டும் தேவைப்படுது. உங்கள்கிட்ட அதிலேருந்து இறக்குன இன்ஜின் ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா, டிஸ்கிரிப்ஷனில் அந்த நண்பரோட நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் சொன்னீங்க அப்படின்னாக்கா, அவர் எடுக்கிறதா இருந்தால் வந்து அந்த வண்டியை வாங்கிக்கிறதா சொல்லியிருக்காரு. உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா அவர் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.